வீடியோ ரெகுலராக கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து பெல் அழுத்துங்க. டிக் பண்ணி சேவ் பண்ணுங்கள். தேங்க்யூ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் ஹோம். நம்ம இன்னைக்கு பூசணிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சிகப்பு பூசணிக்காய் அப்புறம் வெள்ளை பூசணிக்காய் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப சிம்பிளான ஒரு குழம்பு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டேன். இதில் 1/4 கிலோ அளவுக்கு வெள்ளை பூசணிக்காய், 1/4 கிலோ அளவுக்கு மஞ்சள் பூசணிக்காய் போட்டுக்கிட்டோம். இப்போது 2வது தேங்காய் பால் விடுறேங்க. இது ஒரு 200 மில்லி இருக்கும். இது அப்படியே காய் வந்து ஒரு 80% அளவுக்கு வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், காய் வந்து ஒரு 80% நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து 1/2 கிலோ காய்க்கு ஒரு 6 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். இது ஏன் முதல்லையே போடல அப்படின்னா, பச்சை மிளகாய் வந்து ரொம்ப வெந்துருச்சுன்னா இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட் இருக்காதுங்க. அதனால தான். அப்புறம் ஒரே ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு எடுத்து 1/4 கப் தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். இது ஒரு 3 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. வெயிட் பண்ணலாம். பாருங்கள், காய் நல்லா முழுசாக வெந்துருச்சு. இப்போது கெட்டியான முதல் தேங்காய் பால் 1 டம்ளர் விடலாங்க. ஃப்ளேமை நல்லா சின்னது பண்ணி வச்சுட்டு விடலாம். நான் மொத்தமாக ஒரு தேங்காய் எடுத்து, ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்து 2வது பாலும் முதல் பாலும் எடுத்து வச்சுருக்கோம். கொதிக்க ஆரம்பிக்க உடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளிக்கலாம். பாருங்கள், தாளிப்பு கரண்டி வச்சுட்டோம். அதில் 2 டீஸ்பூன் சுத்தமான தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. இது டீஸ்பூன் அளவுக்கு இல்லைங்க, சாரி, டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேன். நல்லா காயட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சா? ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1/4 டீஸ்பூன் பெருங்காயமும் 2 வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். இந்த இதில் வந்து வேறு எந்த ஸ்பைசஸும் நம்ம சேர்க்காதனால கொஞ்சம் இந்த மிளகாய் இதெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கிட்டால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா செவந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. இப்போது இதை இந்த தாளிப்பை குழம்புல கொட்டிடலாம். இந்த குழம்புல ஒரே இது என்னென்னா, நம்ம தேங்காய் எண்ணெயில் தாளிக்கணும். அதே போல் பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ நம்மளோட பூசணிக்காய் குழம்பு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பூசணிக்காய் குழம்பை செய்து பாருங்கள். இது நல்ல சூடான சாதத்தில் இந்த பூசணிக்காய் குழம்பு கலந்துட்டு சைடில் ஒரு ஊறுகாய் அப்பளம் வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை போஸ்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.